நமோ புத்தாய நண்பர்களே, இந்த புத்த பகவானுடைய சாசனத்தில் இருந்த மிகவும் மேலான 2 சீடர்கள் இருந்தார்கள். அவர்கள்தான் சாரிபுத்த மகா அரஹாந்தவர், அதே போல மொக்கல்லான மகா அரஹாந்தவர். அந்த 2 பேர்களை பற்றித்தான் இந்த கிளிப் நோடாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் சுருக்கமாக. இந்த சாரிபுத்த மொக்கல்லானேனும் மேலான சீடர்கள் சிறிய வயது காலத்தில் இல்லறத்தில் இருக்கும் போது அவர்களுடைய பெயர் தான் உபதிச கோலித. சாரிபுத்த என்றால் உபதிச, மொக்கல்லான என்றால் கோலித. இந்த 2 பேர் பிராமணர்கள். சிறிய வயது காலத்தில் இருந்து இவர்கள் நண்பர்கள். இந்த முற்பிறவிகளிலும் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்தார்கள், ஒன்றாக தியானம் செய்தார்கள், தர்மத்தில் ஈடுபட்டார்கள். அதே பலகு இருந்தது இந்த வாழ்க்கையிலும். ஒன்றாகத்தான் ஒரே பிரதேசத்தில் வாழ்ந்தார்கள். இப்படி இருக்கும்போது இவர்கள் இளைஞர் பருவத்துக்கு வந்த பிறகு அந்த காலத்தில் ரஜகஹ நகரத்தில், அதாவது பீகார் மாநிலம் இருக்குதானே இந்த காலத்தில், அந்த பீகார் மாநிலத்தில் ரஜகஹ நகரத்தில் ஒரு பண்டிகை இருந்தது. அதில் பெயர் தான் கிராக்க சமாஜ். கிராக்க சமாஜ் அதில் அர்த்தம் தான் மலை மேலே இருக்கும் கொண்டாட்டம் அல்லது பண்டிகை. அங்கே போயிட்டு மனிதர்கள் இரவு காலத்தில் ஆடல் பாடல் இசைகள் மூலம் மகிழ்கிறார்கள். அதே போல் சாப்பாடு, பலவிதமான சாப்பாடுகளை சாப்பிடுகிறார்கள். சிலர் மது அருந்துவார்கள். அவ்வாறு மகிழ்ச்சி அடையும் ஒரு விழா தான் இந்த விழா. இந்த விழாவுக்கு இந்த 2 இளைஞர்களும், அதாவது உபதிச கோலித்தேனும் இளைஞர்களும் கலந்து கொண்டார்கள். அப்படி இருக்கும்போது இந்த ஆடல் பாடல் இசைத்தல்களை கண்டாலும் இவர்கள் இதை பிடிக்கவில்லை. இவர்கள் அதை நிறுத்திவிட்ட பிறகு, முடிவடைந்த பிறகு கதைத்து கொண்டார்கள். இப்படியான வாழ்க்கையில் இருக்கும் பயன் என்ன, இதில் அர்த்தம் என்ன வென்று கதைத்தார்கள். கதைத்து கொண்டு அவர்கள் சிந்தித்தார்கள், நாங்கள் இப்படி வாழும் இந்த வாழ்க்கையை விட துறவற வாழ்க்கைக்கு சென்றுவிட்டு உன்னதமான சாந்தியை தேடிக்கொண்டு போவோம் என்று, அதாவது நிப்பான மோட்சத்தை தேடிக்கொண்டு செல்வோம் சொல்லி கதைத்து கொண்டு அப்படியே வீடுகளுக்கு செல்லாமல் அவர்கள் வீடுகளை துறந்து, இல்லறத்தை துறந்து துறவறம் பூண்டார்கள். முதலாக போன இடம்தான் ரஜகஹ நகரத்தில் சஞ்சய் என்று ஒரு பரிப்ராஜிக துறவி இருந்தார். அவருடைய ஆசிரமத்துக்கு தான் போனார்கள். போயிட்டு அந்த தர்மத்தை செவிமடுத்து அதை பழக்கப்படுத்தி பார்க்கும்போது அதில் உன்னத தன்மைக்கு போகும் சாந்தம் அடையும் தர்மம் அல்லாது, நிப்பான மோட்சம் கிடையாது. பிறகு அதில் இருக்கும் அந்த வெற்று தன்மை பற்றி அறிந்து கொண்டு கதைத்து கொண்டார்கள், இங்கே பயன் இல்லை, நாங்கள் இந்த உன்னதமான சாந்தியை மோட்ச நிலை தேடிக்கொண்டு செல்வோம். எங்கே சரி இருந்தால் நாங்கள் 2 பக்கங்களுக்கு போவோம். யாருக்கு சரி இது கிடைத்தால் அவர் வந்து அடுத்தவருக்கு சொல்ல வேண்டும் என்று கதைத்து கொண்டு 2 வழிகளாக போனார்கள். இப்படி போகும்போது உபதிச எனும் இளைஞருக்கு அஸ்ஸஜி மகா அரஹாந்தவர் சந்தித்தார். அந்த நேரத்தில் அஸ்ஸஜி மகா அரஹாந்தவர் வந்து புத்த பகவானுடைய ஒரு சீடர், துறவி. அவர் சம்புத்த நிலை அடைந்த புத்த பகவானுடைய முதல் காலத்தில் துறவறம் பூண்டு அரஹாந்த நிலை அடைந்தவர். அந்த அஸ்ஸஜி சுவாமி பிண்டபாதம் சென்று கொண்டு இருந்தார், உணவு பயணம். அந்த நேரத்தில் பின்தொடர்ந்து போனார் இந்த உபதிச. அந்த அஸ்ஸஜி சுவாமி பிண்டபாதம் அருந்தி முடிவடைந்த பிறகு தண்ணி கொடுத்து அவர் கேட்டார், பந்தே, நீங்கள் ஏனையவர்கள் போல அல்ல, நீங்கள் இணையவர்கள் போல அல்ல, நீங்கள் மிகவும் சாந்தமானவர், நீங்கள் பழக்கப்படுத்தும் தர்மம் என்ன, உங்களுடைய ஆசிரியர் யார், என்ன தர்மம் நீங்கள் விரும்புகிறீர்கள்? பிறகு அஸ்ஸஜி சுவாமி சொன்னார், நான் கௌதம புத்த பகவானுடைய ஒரு சீடர்.
உபதிச இளைஞர் கேட்டார், அந்த முனிவர் சொல்லிக் கொடுக்கும் தர்மம் என்ன, அது எனக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்போது அஸ்ஸஜி சுவாமி கூறினார், நான் இந்த தர்மத்துக்கு பொதுவாக வந்தவர், அதனால் விபரங்களோடு இந்த தர்மம் சொல்லிக் கொடுக்க முடியாது. உபதிச பரிப்ராஜகர் கூறினார், விபரங்களுடன் தேவை இல்லை பந்தே, நீங்கள் சுருக்கமாக கூறினாலும் போதும். அப்போது அஸ்ஸஜி சுவாமி சுருக்கமாக ஒரு செய்யுள் மூலம் புத்த பகவானுடைய தர்மம் சமரைஸ் செய்து கூறினார். அதுதான், ஏ தம்மா ஹேத்து பபவா தேசங் ஹேத்து ததாகதோ ஆக தேசாஞ்சயோ நிரோதோ ஏவங் வாதி மகா சமனோ. ஏதேனும் தருமங்கள் காரணங்கள் மூலம் உருவாகுமாயின் அந்த காரணங்கள் புத்த பகவான், அதாவது மகா சிரமணர் கூறினார். அந்த காரணங்களில் அழிவும் கூறினார். அதுதான் அந்த செய்யுளில் அர்த்தம். இந்த செய்யுள் மொழியும் போது உபதிச பரிபாஜகர் உன்னதமான சோதாபன்ன நிலை அடைந்தார். தர்மத்தை உய்தறிந்தார், உய்துணர்ந்தார். சோதாபன்ன நிலையை அடைந்த பிறகு ஒருவர் திரும்பி 4 வகையான நரகங்களில் பிறக்க மாட்டார்கள். அவர்களுக்கு திரும்பி குரு உபதேசம் இன்றி உன்னதமான மோட்சத்தை உறுதி செய்து கொள்ளலாம். அதுதான் இயல்பு. பிறகு சந்தோஷத்துடன் அஸ்ஸஜி தேரரை வணங்கி அந்த உடன்படிக்கையின்படி தன்னுடைய நண்பரை தேடி சென்றார். நண்பர் கோலித். கோலித்த தூரத்தில் இருந்து இந்த உபதேச வருவதை கவனித்து அவர் சிந்தித்தார், உபதேசவுக்கு உன்னதமான சாந்தி கிடைத்திருக்கிறது போல என்று உணர்ந்து கொண்டார். உணர்ந்து கொண்டு கேட்டார். கேட்ட பிறகு அதே செய்யுள் உபதேச அந்த இளைஞரால் கோலித்தருக்கு சொல்லிக் கொடுத்தார். சொல்லிக் கொடுக்கும் போது கோலித்த இளைஞரும் சோதாபன்ன நிலை அடைந்தார். பிறகு இந்த 2 பேர் திரும்பி தன்னுடைய முதல் ஆசிரமத்துக்கு சென்றார்கள். சஞ்சய பரிப்ராஜகருடைய ஆசிரமம். அங்கே 250 பேர் இருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த தர்மத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள். சொல்லிக் கொடுத்து கூறினார்கள், அந்த உன்னதமான மகா முனிவரான புத்த பகவானை சந்திக்க நாங்கள் போகிறோம். கதைத்து கொண்டு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போறீங்க என்றால் நாங்களும் வாரோம். அப்போது இவர்கள் சென்றுவிட்டு சஞ்சய்வுக்கும் கூறினார்கள். சஞ்சய் கூறினார், எனக்கு தேவையில்லை, நான் இருக்கிறேன் சொல்லி. அப்போது இந்த உபதேச கோலித்த 2 இளைஞர்களோடு 250 அடுத்த பரிப்ராஜிக துறவிகளும் புறப்பட்டு சென்றார்கள். அந்த நேரத்தில் புத்த பகவான் ராஜகஹ நகரத்தில் வேருவனாராம ஆசிரமத்தில் தான் தங்கியிருந்தார். அந்த நேரத்தில் பிக்குமார்களுக்கு தர்மத்தை மொழிந்து கொண்டிருந்தார் புத்த பகவான். தூரத்தில் இருந்து இந்த 250 பேர் வருவதை கண்டு புத்த பகவான் பிக்குகளுக்கு கூறினார், பிக்குகளே, அங்கே வரும் அந்த முதலில் வரும் உபதேச கோலித்தேனும் 2 பேர் என்னுடைய இந்த புத்த சாசனத்தில் மிகவும் மேலான சீடர்கள் ஆவார்கள் என்று. அதுதான் அக்கசாவுக்கு மேலான சீடர்கள். பிறகு அவர்கள் வந்து புத்த பகவானை வணங்கி மகிழ்ச்சி அடையும் கதைகளில் இறங்கிய பிறகு புத்த பகவான் அவர்களுக்கு தர்மத்தை மொழிந்தார். மொழிந்த பிறகு அங்கே இருந்த 250 பேரும் உன்னதமான அரஹந்த நிலை அடைந்தார்கள். அதாவது மனதில் இருக்கும் அனைத்து மனமாசுகளும் இல்லாமல் போயிட்டு, மனமாசுகள் இல்லாத, மன அழுக்கு இல்லாத, தூய்மை அடைந்த மனதுடன் நிறைய அதிசயங்கள் செய்ய முடியும் அளவுக்கு மனது விருத்தி அடைந்து உன்னதமான அரஹந்த நிலையை அடைந்தார்கள். ஆனால் இந்த உபதேச கோலித்த 2 பேர் அரஹந்த நிலை அடையவில்லை. பிறகு இந்த நேரத்தில் ஏஹி பிக்கு எனும் உபசம்பதாவினால் தான் இவர்கள் துறவரும்
துறவரமும் உபசம்பதாவையும் பெற்றுக்கொண்டார்கள். அது புத்த பகவான் கொடுக்கும் ஒரு உபசம்பதா. உபதிஸ்ஸ இளைஞர் துறவரம் போன்ற பிறகு அவருடைய பெயர் தான் சாரிபுத்த. கோலித்த துறவரம் போன்ற பிறகு அவருடைய பெயர் மொக்கல்லான. துறவரம் பூண்டு 7வது நாளில் மொக்கல்லான மகா முனிவர் உன்னதமான அரஹந்த நிலையை அடைந்தார். சாரிபுத்த முனிவர் 14வது நாளில் உன்னதமான அரஹந்த நிலையை அடைந்தார். அவர் புத்த பகவானால் வேறு ஒருவருக்கு மொழியப்பட்ட தர்மத்தினை செய்மடுத்து தான் அரஹந்த நிலை அடைந்தார்கள். அந்த விஷயங்கள் நடந்த மாதம் தான் இது. புத்த பகவான் சம்புத்த நிலை அடைந்து முதல் வருஷத்தில் தான் இவை நடந்தது. முதல் வருஷத்தில் பிப்ரவரி மாதத்தில் இந்த ரிப்போர்ட்ஸ்களில் இருக்கிறது. இந்த பிப்ரவரி மாதத்தில் துறவரம் பூண்டு பிப்ரவரி பௌர்ணமி போயா தினம் இருக்குதானே, அந்த போயா தினத்தில் இந்த 2 பேர் அரஹந்த நிலை அடைந்த பிறகு புத்த பகவான் அவர்களுக்கு அந்த மேலான சீடர் பதவி பெற்று தந்தார் என்று அவ்வாறு தான் இந்த ரிப்போர்ட்களில் இருக்கிறது. இந்த 2 பேர் மிகவும் குணமுள்ளவர்கள். புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், சாரிபுத்த மொக்கல்லான 2 பேர் எங்கே சரி என் பகுதியில் இருக்கிறார்கள் என்றால் எனக்கு அந்த பகுதி கூட பார்க்கவே தேவையில்லை. என்ன காரணம்? அந்த பகுதி முழுமை, அந்த பகுதியில் வசிக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் துறைமார்களுக்கும் தேவையான உதவிகளை இந்த 2 பேர் செய்து தருகிறார்கள். புத்த பகவான் மொழிகிறார், செய்யதாபி ஜனத்தி ஏவங் சாரிபுத்தோ. சரியாக சொன்னால் இந்த குழந்தைகள் பிரசவிக்கும் பெற்றெடுக்கும் தாய் எப்படி இருக்கிறாரோ அதே போல தான் சாரிபுத்த. சாரிபுத்தோ பிக்கவே சோதாபத்தி பலே வினேதி. இந்த சாரிபுத்த மகாமுனிவர் தர்மம் மொழிந்து தர்மத்தை சொல்லி கொடுத்து விட்டு பொதுவாக வருபவர்கள் சோதாபன்ன நிலை அடைய உதவி செய்கிறார். மொக்கல்லானோ உத்தமத்தே வினேதி. மொக்கல்லான மகா தேரர் அந்த சோதாபன்ன நிலையை அடைந்தவர்களுக்கு உயர்ந்த இன்னும் வீடு பேறுகள் ஞான பேறுகள் இருக்கிறது தானே, அதாவது சகதாகாமி அனாகாமி அரஹாத், அந்த நிலைகளை அடைவதற்கு மொக்கல்லான மகா தேரர் உதவி செய்கிறார். புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், மொக்கல்லான மகா தேரர் பாட்டி போல. இந்த 2 பேர்களுடைய குணங்கள் பார்த்தால் இந்த சாரிபுத்த மகா முனிவர் தான் புத்த பகவானுக்கு அடுத்ததாக இந்த பூமியில் இருந்த மகா ஞானம் உள்ளவர். அதே போல புத்த பகவானுக்கு அடுத்ததாக இந்த பூமியில் இருந்த மகா இறுதி உள்ளவர், மகா சைக்கிக் பவர், அதாவது அதிசயங்கள் செய்ய முடியும், பெரிய ஆற்றல் செய்ய முடியும் திறமை இருந்த, மிகவும் பெரிய திறமை இருந்த ஒருவர் தான் இந்த மொக்கல்லான தேரர். இந்த 2 பதவிகளும் இவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதாவது சாரிபுத்த மகா தேரர் பிரஞா உள்ள, அதாவது ஞானமுள்ள பிக்குகளிடமிருந்து முதலிடம் பெற்றவர். இறுதி உள்ள பிக்குகளிடம் இருந்து முதலிடம் பெற்றவர் எனும் பதவி கிடைத்தது மொக்கல்லான மகா முனிவருக்கு. அதே போல சாரிபுத்த மகா முனிவருக்கு இன்னும் ஒரு பதவி, அதுதான் தர்ம சேனாபதி. புத்த பகவான் போலவே இந்த தர்மம் அதே முறையில் மொழியலாம் சாரிபுத்த மகா தேரருக்கு. அது புத்த பகவானிலேயே மொழியப்பட்ட ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் இந்த 2 பேர்களை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம். பெரிய நூல், அதாவது 500 பக்கங்கள் இருக்கும் ஒரு நூல் கூட எழுத முடியும் அளவுக்கு இவர்களை பற்றி விபரங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு போதும் என்று நான் சிந்திக்கிறேன். நீங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமோ புத்தாய.